ஓகே. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். வானோட அனுகிரகத்துல ஒரு நிமிஷம். ஸ்ரீதேவி மாதாஜி தானே நான் ஹோஸ்ட் பண்ணணும், ஹோஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. தேங்க்யூலாம் சொல்லக்கூடாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. யாரும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா, அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுக்கணும் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி பண்ணி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்களே பண்ணுங்க மாதாஜி. ஓகே நீ பண்ணுங்க. மாதாஜி நான் பண்ணட்டுமா? பண்றேங்க மாதாஜி. மாதாஜி ரமணி ஹரே மாதாஜி பண்ணட்டும் மாதாஜி. ஏன்னா அருள்மொழி ஓகே. மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி ஆல்ரெடி படிச்சுட்டாங்க. ரமணி மாதாஜி நீங்க வேணா ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य नानाञ्जनशलाकया शशुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयंरूपकदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगणं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्दिराय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் சரியா? ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் நம்ம வந்து பகவத்கீதை லெவல் 2ல நம்ம பகவானோட அனுகிரகத்தில் ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தில் பார்க்குறோம். நல்லபடியாக நாலேஜை லேர்ன் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நல்லபடியாக ஆஃபரும் பண்ணிட்டோம் பகவான் ஆச்சாரியர்கள் பரம்பரைக்கு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணது சாப்டர் 9 சரிங்களா? ராஜவித்யா ராஜகுக்யம் அதுதான் நம்ம பார்க்கறது. மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றது சரிங்களா? ரொம்ப இனிமையான பக்தி யோகம். பகவத்கீதையில் வந்து 18 அத்தியாயங்களில் ஃபஸ்ட்டு 6 அத்தியாயம் கர்மயோகம், கடைசி 6 அத்தியாயம் வந்து ஞான யோகம், 7 to 12 வரைக்கும் பக்தி யோகம் நம்ம பார்க்குறோம் சரிங்களா? அப்போ கர்மயோகம் ஞான யோகத்துக்கு நடுவில் பக்தி யோகம் இருக்குது. எதனால் அப்படின்னா பக்தி யோகம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்றது தான் சரிங்களா? ரொம்ப எப்பயுமே ஒரு பாதுகாப்பாக வச்சுப்போம் இல்லையா? முக்கியமான பொருள் தங்கம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல பாக்ஸில் போட்டு பத்திரமா லாக்கரில் வைப்போம் இல்லைங்களா? அது மாதிரி ரொம்ப உயர்ந்ததுன்னா அது ரொம்ப பாதுகாப்போடு இருக்கும். அதே மாதிரி பக்தி யோகத்திலேயே 2 அத்தியாயம் ரொம்ப வந்து என்னென்னா கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா 9th 10th இன்னும் அதுலேயும் அதாவது 18 சாப்டரில் 9 10 நடுவில் இருக்குது இல்லைங்களா? அதில்
ஏன்னா இதில் வந்து நம்ம பகவானோட ஐஸ்வர்ய ஞானம் தெரிஞ்சுப்போம், அப்புலன்ஸ் தெரிஞ்சுப்போம். சரிங்களா? பகவானோட அப்புலன்ஸ் மகிமைகள் அதெல்லாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு சோல் அதை லேர்ன் பண்ணாங்கன்னா பகவான்கிட்ட பக்தி பண்ணுவாங்க. சரிங்களா? அதே ஒரு என்வி பீப்புள் அதை பார்த்தாங்கன்னா பகவானை பக்தி பண்ணாமல் துவேஷிப்பாங்க. சரிங்களா? அதனால ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப உயர்ந்த அந்த 2 சாப்டரும் நடுவுல இருக்கும். 9த்தும் 10த்தும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து ராஜவித்யா, ராஜகுக்கியம்னு பார்க்க போறோம். நம்ம நெறைய நாலேட்ஜ நம்ம லேர்ன் பண்ணுவோம் வாழ்க்கையில. கரெக்ட்டுங்களா? சோஷியல் நாலேட்ஜு, அப்புறம் வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேட்ஜு, ஆயுர்வேதிக் நாலேட்ஜு, அ அதுக்கப்புறம் வந்து சயின்ஸு, இப்படி நம்ம நெறைய ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ் இப்படி நெறைய லேர்ன் பண்ணுவோம். அதில் இப்போ சோஷியல் நாலேஜ் அப்படின்றது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஓகே, தெரிஞ்சுக்கலனாலும் ஓகே. சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டா நல்லது, தெரிஞ்சுக்கலனாலும் ரொம்ப பாதிப்பு இல்லை. தினம் நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கணும், நியூஸ் கேட்கணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் கரெக்டாக இருக்க முடியுமான்னா அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அது தெரிஞ்சுக்கிறதுல அது ஒரு நாலேஜ் கண்டிப்பாக. நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது, நியூஸ் கேட்குறது, இதெல்லாம் சோஷியல் நாலேஜ். அதை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்தது என்னன்னா ஆயுர்வேதிக் நாலேஜ்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு சரீரம் இருக்கு, அதில் நோய் வரும், நோய் வந்தால் அதை நம்ம குணப்படுத்தணும், நோயோடையே வாழ முடியாது. அப்போ சோஷியல் நாலேஜோட ரொம்ப அதிகப்படியாக உள்ளது ஆயுர்வேதிக் நாலேஜ்னு சொல்லுவாங்க. அதுவும் எல்லாருமே டாக்டர் ஆகணுமானா இல்லை. ஒரு சிலவங்க அப்படியே வந்துட்டு ஆயுர்வேதம் தெரிஞ்சுப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம போனோம்னா நம்மளோட நோயை அவங்க குணப்படுத்திடுவாங்க. ஸோ அந்த நாலேஜும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குமான்னா தெரிஞ்சுக்கலாம். இல்லனாலும் பரவால்ல. தெரிஞ்சவங்க கிட்ட போய் நம்ம வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேட்ஜ்ன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்டின்னா, இந்த நாளெல்லாம் குறிக்கிறது. இல்லைங்களா? கேலண்டர்லாம் நம்மலாம் பார்க்குறோம் இல்லையா? கேலண்டர் இல்லன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. என்ன மாசம், என்ன திதி எதுவுமே தெரியாது. எப்போ நம்மளுக்கு தீபாவளி வருது, பொங்கல் வருது, எப்போ வந்து அமாவாசை வருது, பௌர்ணமி வருது, எப்போ திதி குடுக்கணும், எதுவுமே தெரியாம சிரமமா இருக்கும். இல்லைங்களா? எப்போ சஷ்டி வருது, எப்போ ஏகாதசி வருது, ஜென்மாஷ்டமி, இப்போ கௌர பூர்ணிமா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அந்தந்த நாள்ல நம்ம அந்தந்த சம்ஸ்காரங்கள கரெக்ட்டா ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அப்ப ஆயுர்வேதிக் நாலேஜோட உயர்ந்ததுன்றது ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ். இதுவும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. ஆனா நம்ம தான் குறிக்கணுமான்னா இல்ல. யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு எழுதி குடுத்தா நம்ம அத பார்த்து தெரிஞ்சுக்கிற அந்த நாலேஜ் இருந்தா போதும் நமக்கு. சரி இந்தந்த நாள்ல இந்த இது நம்ம பண்ணணும். நாளைக்கு ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்ணணும். அந்த அளவு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அத விட உயர்ந்தது சயின்ஸ் நாலேட்ஜ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா, இந்த உலகம்லாம் எப்படி உருவாகி இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம ஆசையா தெரிஞ்சுக்கும்போது தான் இத உருவாக்குனது யாருன்ற இடத்துக்கு நம்மளால வர முடியும். இல்லைங்களா? ஸோ, இப்ப நம்ம நெறைய பேர் வந்துட்டு கண்டிப்பா ஒரு ஒரு நாளாவது நைட்டு நம்ம வந்து வானத்த பார்த்து படுத்திருப்போம். இல்லைங்களா? சின்ன குழந்தையிலயா இருக்கட்டும், எப்ப வேணாலும். அப்ப நம்மளுக்கு தோணும், அவ்ளோ நட்சத்திரம், அ மூன் இருக்கும். இதெல்லாம் யாரு இவ்வளோ அழகா படைச்சது? இதெல்லாம் உருவாக்குனது யாரு? இதெல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கு? எல்லாம் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? பிரம்மாண்டமா இருக்கே இதெல்லாம் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கும்போது தான், ஓ! இத கிரியேட் பண்ணது யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க போல இருக்கே! அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் அதிகமா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இது என்ன நம்மளோட ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ் தான். அதுவும் பகவத்கீதை. சரிங்களா? எதனால அப்படின்னா, இப்ப மத்ததெல்லாம் நம்ம வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலன்னா கூட பரவால்ல. நம்மளால சர்வை பண்ண முடியும். ஆனா, பகவத்கீதை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலன்னா, நம்ப சோல்ன்றது தெரிஞ்சுக்க மாட்டோம். சுப்ரீம் பெர்சனல் ஆஃப் காட்ஹெட் யாரு? அப்படின்றத நம்ம பகவத்கீதை மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏன் பர்த், டெத், லைஃப் சைக்கிள்லாம் வருது? அப்படின்றதையும் பகவத்கீதையில தான் தெரிஞ்சுக்கிறோம். இல்லைங்களா? அப்ப நான் வந்து பகவான் வந்து சுப்ரீம் சுப்ரீம் பெர்சனல் ஆஃப் காட்ஹெட் வந்து கிருஷ்ணா. நான் உங்களுக்கு பக்தி பண்ணணும். நான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில ஏன் இருக்கேன்னா, என்னோட கர்மானால நான் இருக்கேன். பந்தப்படுறதுனால இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி வெளியில வர்றது? அப்படின்னா, பகவான்ட்ட நான் பக்தி பண்ணும்போது, நான் வெளியில வர முடியும். அப்போ நம்ம பல பிறவிகள நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? பிறப்பிறப்பு சுழற்சியில சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். எதெல்லாம் நம்பளுதுன்னு நெனைக்கிறோமோ, கடைசியில ஒரு நாள் அது நம்பளுது இல்ல. மாயாவுல இருக்கும். இல்லையா? இல்யூஷன்ல. அப்ப அதுலேருந்து நம்மள வெளியில கொண்டு வந்து, பர்த், டெத், லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில கொண்டு வர்றது பகவத்கீதை நாலேட்ஜ். இது யாருக்காவது தெரியாம இருந்தது அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப பெரிய சிரமம். இல்லைங்களா? ஆபத்து. என்ன வேணா சொல்லலாம். ரொம்ப பெரிய கஷ்டம். என்ன கஷ்டம்? பர்த், டெத், லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில வர தெரியாது. சோல்ன்றது என்னன்னு தெரியாது. பகவான் யாருன்றது தெரியாது. பெரிய கன்ஃப்யூஷன்ல, இல்யூஷன்ல, மாயையில இருப்பாங்க. சரிங்களா? இக்னோரன்ஸ்ல இருப்பாங்க. அதுதான் ஓஷன் ஆஃப் மிஸ்டரீஸ்ன்னு சொல்றது. அன்லக்கி. ம். அதனால ஒரு லிவிங் என்டிட்டி கண்டிப்பா ஒரு நாலேட்ஜ் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அதுவும் எது உயர்ந்த நாலேட்ஜ்? பகவத்கீதை. வேதம், அதுல பகவத்கீதை. அப்ப அந்த உயர்ந்த விஷயம் தான் பகவத்கீதை. ராஜ வித்யா. சரிங்களா? அது மாரி ராஜகுக்யம்.
ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனால நம்மளுக்கு ஒரு நன்மை இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு ரகசியம் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இருக்கும். இருக்கலே உயர்ந்த ரகசியம் என்ன அப்படின்னா பகவத்கீதை. எதனாலனா இதில் தான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்மளுக்கு வெளியில் வர அந்த ரகசியம் தெரியுது. அது தெரியாம தான் நம்ம என்ன பண்ணிட்டோம் இவ்வளோ நாளா சிரமப்பட்டுட்டோம். இப்போ நமக்கு பகவானோட அனுகிரகத்தில் அந்த சுக்ருதி கிடைச்சி வந்திருக்கோம். இதை நம்ம நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்போ ராஜவித்யா ராஜகுக்கியம் சரிங்களா? அதுவும் இதில் இன்னொன்று என்னென்னா பகவான் இதில் வந்து அவங்களோட ஐஸ்வர்ய ஞானத்தை கொடுத்துருப்பாங்க. இந்த ஜட உலகங்கள்லாம் எப்படி உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும். ஸோ அந்த வகையில் இது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான உயர்ந்த நாலேஜ் அப்படின்றத பார்க்கணும் சரிங்களா? நம்ம நல்லபடியாக ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட ஆஃபரிங் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். பத்மா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி யாரும் ஸ்லோகம் வாசிக்கிறாங்களா? ஹரே மாதாஜி கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி அவங்க படிங்க. அடுத்தது அம்பிகா மாதாஜி படிங்க. ம். அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी हरे कृष्ण ஆ श्री भगवान उवाच इदं तु ते गुह्य तमं प्रवक्ष्यामि प्रवक्ष्यामि येन सूयवे ज्ञानं विज्ञान सहितं यज्ञात्वा मोक्षय से सुभात् ம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரி போல். பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா இதில் வந்து அர்ஜுனன்ட்ட உபதேசம் கொடுக்குறாங்க நமக்காக. அதில் நம்மளுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். பகவத்கீதை கேட்கணும்னா அதுக்கு நம்மளுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். என்ன அப்படின்னா இங்கே அர்ஜுனனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பொறாமை கொள்ளாதவன் என்பதால் சரிங்களா? இந்த வார்த்தை நிறைய வரும் பகவத்கீதை. இதே அத்தியாயத்திலே திரும்பியும் வரும். அப்புறம் வந்துட்டு 18th சாப்டர்லேயும் வரும் சரிங்களா? எதனாலன்னா நம்மக்கிட்ட இந்த 6 அனர்த்தங்கள் உண்டு. அதாவது காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் அப்படின்ற இந்த 6 அனர்த்தங்களும் இருக்கும். அதில் இந்த பொறாமையும் மதம் இருக்கு இல்லையா? அதாவது ப்ரைடு, இது 2ம் பக்தியில் நம்மளுக்கு வளர்ச்சி கொடுக்காது. பக்தியிலேருந்து நம்மளை விலக்கி வைக்கிற 2 அனர்த்தங்கள் இதுதான் சரிங்களா? கோபத்தை நம்ம கொண்டு வரலாம். எப்படின்னா இப்போ அர்ஜுனன் கோபப்பட்டாங்க, ஹனுமான் கோபப்பட்டாங்க, சீதையை ராவணன் கடத்திட்டு போனப்ப. அப்போ அந்த மாதிரி கோபம் குரு சாது சாஸ்திராவை யாராவது நிந்திச்சாங்க சரிங்களா? வைஷ்ணவ யாராவது நிந்திச்சாங்கன்னா நம்ம அந்த இடத்துல கோபப்படலாம். அப்போ கோபம்ன்றது பக்தியில் பொருந்தும். அதே மாதிரி ஆசைப்படலாமா? நல்லா படலாம். ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. பகவான் மேலே ஆசைப்படணும், பக்தி பண்ணுறதுல ஆசைப்படணும். பேராசைப்படலாமா? இன்னும் நல்லா படலாம். பேராசை நல்லா படலாம். பகவான் மேலே பக்தி மேலே சரியா? பக்தி பண்ணணுன்ற விஷயத்தில். அட்டாச்மெண்ட் வேணுமானா நல்ல அட்டாச்மெண்ட் வச்சுக்கலாம். யார் மேலே? பகவான் மேலே. ஸோ இந்த 4 நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இந்த ப்ரைடும் என்வியும் மட்டும் பக்தியில் நம்மளுக்கு உதவாது. நம்மளை பகவான்கிட்டேருந்து விலக்கி வைக்கும். எந்தெந்த இடத்துலலாம் ஒரு டிவோட்டி ப்ரைடாக இருந்தாங்கன்னா பகவான் வந்து அவங்கள ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு என்ன சொல்கிறது சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி அவங்கள சரி பண்ணுவாங்க. அதே ஒரு லிவிங் என்டிட்டி ரொம்ப ப்ரைடாக எல்லாரையும் துன்புறுத்திட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பனிஷ் பண்ணி அவங்கள சரி பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் ப்ரைடாக இருந்தோம்னா பகவான் அந்த ப்ரைடை நம்மகிட்டேருந்து எடுப்பாங்க சரிங்களா? இன்னொன்று என்வி இருந்ததுன்னா சுத்தமாக நம்மளால் பக்தி பண்ணவே முடியாது சரிங்களா? அது மாதிரி இது இந்த பிடிச்ச குணங்கள்லாம் பார்ப்போம். நம்ம பகவானுக்கு இப்படிலாம் இருந்தால் பிடிக்கணும். அதுலெல்லாம் கூட இந்த தெய்வீக குணங்களில் பொறாமை இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது அது மாதிரி நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம் பகவத்கீதையில் 12th சாப்டர்லையும். ஆனால் இங்கே ஸ்டார்டிங் இதான் ஃபஸ்ட்டு சரியா? பொறாமை கொள்ளாதவன் என்பதால் அப்படின்றது தான் இங்கே. ஸோ நம்மளும் பகவத்கீதை ஏன்னா பகவானோட ஆப்புலன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறோம்ல, பகவான் எப்படி உயர்ந்தவங்க அப்படின்னு. பொறாமை எப்போ வரும்? உன்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அதுல எனக்கு சந்தோஷம். ஆனா, அது உன்கிட்ட இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்கிட்ட இருந்திருக்கணும். அதுதான் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்படுவோம். அது அடுத்தவங்க கிட்ட இருந்ததுன்னா நம்மளுக்கு பொறாம வந்துரும். அப்ப நம்ம அவங்க கிட்ட எப்படி நம்ம உறவு வச்சுப்போம்? அவங்கள ஹர்ட் பண்ணுவோம். அவங்கள வந்துட்டு துன்புறுத்துவோம் இல்லையா? அதுதான். அப்ப பொறாமையிலேருந்து ஏதாவது நல்ல விஷயம் நடக்குமானா நடக்காது. அதனால தான் எப்பயுமே என்ன அப்படின்னா, அந்த பொறாமை அப்படின்றது கூடாது. பகவான கம்ப்ளீட்டா டிபெண்ட் பண்ணி, நம்ம கிட்ட இருக்கிறதுல சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு இந்த பொறாமைன்றது வராது. சரிங்களா?
ஸோ அப்போ பொறாமை இல்லாதவனாக இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, இந்த ஜட உலக துன்பம்ன்றது பிறப்பிறப்பு சுழற்சி, அதுலேருந்து விடுதலை அடைவாயோ அந்த ரகசிய ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். இப்படி இனி வர ஸ்லோகங்களில் பகவான் நமக்கு அதை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இதுதான் நம்ம அங்கே ஸ்லைடில் பார்த்தது தான். சரிங்களா? நம்ம வந்து பகவத்கீதை நல்லா லேர்ன் பண்ணி பகவான் நல்லா பக்தி பண்ணால் நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கணும்? நம்மக்கிட்ட அந்த பொறாமை அப்படின்றது இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும். சரிங்களா? அதில் நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆக முடியும். எவ்வளவுதான் ஒருவர் புத்திசாலியாகவும் தகுதியுடையராகவும் இருந்தாலும் அவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையிலலாம் இருப்பாங்க, ரொம்ப மெட்டீரியலை பார்த்தோன்னா ரொம்ப ஆப்புலன்ஸாக இருப்பாங்க. ஆனால் நம்பிக்கையும் பக்தியும் இருக்கணும். அது ரொம்ப பேஸ் நம்பிக்கை. சரிங்களா? பிரகலாதருக்கு நம்ம வந்துட்டு உதாரணம் நம்ம அவங்கள தான் பார்க்குறோம். எவ்வளவு சிரமத்துலையும் அவங்க நம்பிக்கை தளராம எல்லா டிவோட்டியும் நம்பிக்கையோட இருப்பாங்க. டக்குன்னு சொல்லணும்னா பிரகலாதரை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அவ்வளவு சிரமத்துலையும் நம்பிக்கையோட பகவான்கிட்ட பக்தியை எப்பயும் அவங்க கைவிடலை. அந்த மாதிரி நம்மளும் எப்பயுமே ஒரு ஒரு 1 இயர் ஓல்டு குழந்தைக்கு அம்மா தான் ஆத்தாரம், அம்மா அப்பா தான் ஆத்தாரம் இல்லைங்களா? அவ்வளோ ரோடை கிராஸ் பண்ணும்போது கூட அம்மா கையை பிடிச்சி கிராஸ் பண்ணும்போது எந்த பயமும் இல்லாமல் கிராஸ் பண்ணும். நம்பிக்கை அம்மா நம்மளை நல்லா வச்சுப்பாங்கன்னு. ஸோ நம்மளும் பகவான்கிட்ட எப்படின்னா முழு நம்பிக்கையோடு இருக்கணும். அப்போ தான் நம்மளால் ப்ராக்ரஸ் ஆக முடியும். எப்பயுமே சாஸ்திரத்துலேயோ பக்தியிலையோ பகவான் மேலேயோ நம்ம நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம அடுத்த படிக்கு உயர முடியும். சரிங்களா? அடுத்தது 9.2 ஸ்லோகம் மாதாஜி. அம்பிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்போ நம்ம இங்க என்ன மாதாஜி பார்க்குறோம்? இந்த ஸ்லோகம் நீங்க இம்பார்ட்டன்ட்ல கொடுத்துருக்கீங்க. 9.2ல இருக்கா? ஹரி போல். ஆமா. ஆமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ அருள்மொழி மாதாஜி. நான் வாசிக்கணுமா? எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டேன். உங்களுக்கு வாசிக்கணுமா? வாசிங்க மாதாஜி. சரி, ஓகே. இந்த அறிவு கல்வியின் அரசனம். சரிங்களா? இப்போ நம்ம லேர்ன் பண்ணுறோமா பகவான் இப்போ நம்மளுக்கு கொடுக்க போகிற இந்த நாலேஜ் இருக்குல்ல, ஆ, இது பகவத்கீதையில் மொத்தமாக பகவத்கீதையை நம்ம எடுத்துக்கலாம். மொத்தமாக வேதமே. சரிங்களா? ஆனால் பர்டிகுலராக பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ கொடுக்குற இந்த நாலேஜ் கல்வியின் அரசன். இது வரைக்கும் நம்ம ஒரு ஹையார்கி பார்த்தோமா சோஷியல் நாலேஜ்லேருந்து. அதில் எல்லா நாலேஜையும் விட உயர்ந்தது என்ன அப்படின்னா இப்போ பகவான் நம்மளுக்கு கொடுக்குற நாலேஜ் தான். சரிங்களா? எல்லா ரகசியங்களிலும் மிகவும் உயர்ந்த ரகசியம். நம்மளுக்கு வேற ஏதாவது ஒரு ரகசியனால ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் பகவத்கீதையில் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா அந்த ரகசியம், பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வர்றது, பகவான் யாருன்னு நம்ம சோல்ன்ற ஐடென்டிட்டி, இதுக்கு ஈக்குவலான பலன் வேற ரகசியத்தில் கிடைக்குமானா கிடையாது. உயர்ந்த ரகசியம். மிக தூய்மையானதாகும். பகவான் சம்மந்தப்பட்டது எல்லாமே எப்படி இருக்கும்? ரொம்ப பியூர், தூய்மை, பியூரஸ்ட். கிட்டக்க போனால் நம்மளும் பியூர் ஆயிடுவோம். பகவத்கீதையை வாசிக்கும் போது நம்ம எவ்வளவுதான் இம்பியூரா இருந்தாலும் நம்மளும் பியூர் ஆயிடுவோம். அந்த மாதிரி இப்போ பகவான் வந்து நிறைய அசுரர்கள்லாம் அழிச்சாங்க. சரிங்களா? அவங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சதா அப்படின்னா அவங்க எல்லாரும் பிரம்மஜோதி தான் அடைஞ்சாங்க. சரிங்களா? அதுதான். அப்போ பகவானை பார்த்தாலோ பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டாலோ கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மை தான், பயஸ் தான். சரிங்களா? தூய்மை ஆக்கிடும் உங்களை. எவ்வளவு அனர்த்தங்களோட இருந்தாலும் இப்போ கம்சன்லாம் பகவானை வந்துட்டு என்ன பண்ணாங்க? அழிக்கணும் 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 அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களையும் பகவான் என்ன பண்ணுறாங்க? பிரம்மஜோதிக்கு அனுப்புகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எவ்வளவு இம்பியூரிட்டியோஸோட இருந்தாலும் நம்மளை அது தூய்மைப்படுத்தும் அப்படின்னு. தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் ஆத்ம நிலை. நம்ம ஆத்மா பற்றிலாம் நம்ம லேர்ன் பண்ணோமா? தன்னுணர்வு அந்த அனுபவம் நம்மளுக்கு ஏற்படுது இல்லையா? இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை ஆகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது வந்து அழிவற்றது, எப்பயும் உள்ளது. நம்ம நினைக்க வேண்டாம் பகவத்கீதை பாகவதெல்லாம் இன்னைக்கு அது இல்லாமல் போயிடுவான்னு. மறைஞ்ச மாதிரி இருக்கும். 4th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? முன்னாடியே நான் விவஸ்வானுக்கு கொடுத்தேன், அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது மறைஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க பகவான். அது மறைஞ்ச மாதிரி தான் இருக்குமே தவிர எல்லாமே எட்டர்னல். சரிங்களா? அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதாகும். நம்ம பக்தி பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டு பண்ணுவோமானா கிடையாது, ஆசையாக பண்ணுவோம்.
ஒரு கை குழந்தைக்கு அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னா காலையில் ஏந்திரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அந்த குழந்தைய பார்த்துக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கா அப்படின்னா இருக்காது. ஆசையாக செய்வாங்க இல்லையா? அந்த குழந்தைக்கு பண்ண வேண்டிய எல்லா விஷயத்தையும் ஆசையாக பண்ணுவாங்க. எவ்வளோ சிரமத்தையும் அவங்க தாங்கிப்பாங்க. ஆனால் ஆசையாக பண்ணுவாங்க அதை. குழந்தைய ஆசையாக பார்த்துப்பாங்க. அது மாதிரி நம்ம பக்தி அப்படின்றது வந்து பேரின்பத்தோட செயலாற்றுறது. பகவான் சுப்ரீம், நான் ஆத்மா, நான் உங்களுக்கு பக்தி பண்ணணும். அதை ஆத்மார்த்தமா விருப்பத்தோட பண்றது, பேரின்பத்தோட செயலாற்றப்படுவது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ரொம்ப இந்த நாலேஜோட பகவத்கீதை, பகவான் இதோட உயர்ந்த நிலை வந்து இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை தான் இங்கே வந்துட்டு மறுபடியும் சார்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து தேர்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். மாதாஜி, ஸ்லோகம் 3. பவானி மாதாஜி ஹரே படிங்க. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அஸ்வத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தவ அப்ராப்யமாம் நிவர்த்தந்தே மிருத்ய சம்சார வர்த்தமி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்களை என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம வந்துட்டு இங்கே பார்க்குறோம், நம்பிக்கை வேணும், நம்பிக்கை வேணும்னு. உடனே அது எப்படி அப்படின்னா, நமக்குள்ள நம்பிக்கை நிறைய இருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறோம், நம்பிக்கையோடு உட்காடுறோம், டிரைவர் நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்ப்பாங்க அப்படின்னு. ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், ஃபுட்டு கொடுக்குறாங்க, நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக அதில் எதுவும் நம்மளுக்கு உடம்புக்கு எதுவும் கஷ்டம் கொடுக்காத மாதிரி அந்த ஃபுட்டு ஓகேவா க்ளீனாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் நிறைய விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்பிக்கையோடு தான் இயங்கிட்டு இருக்கோம். ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னா அந்த டிரைவரை நம்புகிறோம், அது பஸ்ஸோ ட்ரெயினோ ஏரோ ஏதோ ஒன்று. அதே மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் ஒரு இடத்துலன்னா அங்கே நம்புகிறோம். அப்போ நம்ம நம்பிக்கை இல்லாமல் இருக்கோமா? இருக்குது. ஒரு ஹியூமனே நம்ம நம்புகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திரம்னு வரும்போது மட்டும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அது நம்மளுக்கு தான் லாஸ். அதுதான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பகவான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள், இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, சாஸ்திரத்தை நம்ப மாட்டேன், பகவானை நம்ப மாட்டேன், எனக்கு பகவத்கீதையில் நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் இருந்தாங்கன்னா யாருக்கு லாஸ் அப்படின்னா, என்றைக்கும் பகவானை அடைய முடியாது. ஒரு ஜீவாத்மா ஸ்வரூப நிலையில் பகவானுடைய பக்தன் கண்டிப்பாக பகவான்கிட்ட தான் போகணும். ஆனால் எனக்கு அந்த பாதையிலையும் நம்பிக்கை இல்லை, பகவான் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்ட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சிலேயே அவங்க திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க, சிரமப்பட்டுகிட்டே இருக்கணும். டெம்பரவரியான விஷயம், என்னதுன்னு நினைப்போம், என்னது இல்லாமல் இருக்கும், மறுபடியும் அதே மாதிரி அந்த வாழ்க்கையிலேயே ஒரு அறியாமையில், இல்யூஷனில், மாயையில் உழண்டுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அது ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, மனிதர்களாக நம்புகிறோமே சரிங்களா, ஏதேதோ விஷயத்தெல்லாம் நம்புகிறோம் இல்லைங்களா, ஏன் நம்ம வந்து சாஸ்திரத்தையும் பகவானையும் நம்பக்கூடாது? அதனால் நம்ம நல்லபடியாக நம்ம நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதையை நம்ம லேர்ன் பண்ணி பக்தி பண்ணணும். அப்போ நம்பிக்கையற்றவர்களால் கிருஷ்ணரை அணுக முடியாது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். திரும்பி இந்த பிறப்பிறப்பு சுழற்சி, அதுவும் எவ்வளவு சிரமம் இல்லையா இந்த பிறப்பிறப்பு சுழற்சி, அது பாட்டுக்கும் அக்வாட்டிக்ஸ்லேருந்து ரொம்ப சிரமம். அதனால் அதுலேயே நம்ம வெளியில் வரணும்னா நம்பிக்கையோட பக்தி பண்ணணும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலேயே எல்லா பக்குவமும் அடைந்து விடலாம் என்ற முழு தீர்மானமே நம்பிக்கை என்பதாகும். அப்போ நம்பிக்கைன்னு என்ன, நான் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும், அதுதான். சரிங்களா? அந்த பக்குவம். அடுத்தது 9.4 ஸ்லோகம். காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. காந்திமதி மாதாஜி. நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மயா தத்தம் இதம் சர்வம் ஜகத அவ்யக்தமூர்த்தினா வதஸ்தானி சர்வபூதானி நாசாகம் தேசவஸ்திதஹ. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல். இப்போ 9.4லேருந்து 9.10 வரைக்கும் ஐஸ்வர்ய ஞானம். சரிங்களா? பகவான் இந்த ஜட உலகத்தை எப்படி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இது ரொம்ப உயர்ந்த ரகசியம், இது ஞானம். நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும், சரிங்களா, இந்த ஜட உலகத்தில் பகவான் இயக்கிட்டு இருக்காங்க. பகவான் ரூபம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இல்லை. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் 7.7ல் பகவான் வந்து எல்லாத்துலேயும் ஊடி இருக்கேன். அதாவது முத்துக்கல்ல வந்து மாலையில் நூலில் கோர்க்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த நூல் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் முத்துக்கள் மட்டும் வெளியில் தெரியும்.
அதுவும் அழகாக கோத்துட்டு இருக்கிறதும் தெரியும். நூல் இருந்தால் தான் மாலையே இருக்கும். இதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அது மாதிரி இந்த ஜட உலகம்லாம் பிரபஞ்சம்லாம் இயங்கிட்டு இருக்கு. அது யார் இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பகவான். சரிங்களா? எப்படி? தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லாத்துலயும் இருக்காங்க. எதுவுமே பகவான் இல்லாத ஒரு இடம் அப்படின்றதே கிடையாது. சித் அச்சித் எல்லாத்துலயும் இருக்காங்க பகவான். சரிங்களா? எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. ஆனால் அவர்களில் நான் இல்லை. நம்ம எல்லாரும் யாருக்குள்ள அடக்கம்? பகவானுக்குள்ளார அடக்கம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.5 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. படிங்க மாதாஜி. உங்களுக்கு பிரணாம் ஸ்லோகம் மாதாஜி, இதை படிக்கிறேன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் படிச்சிருங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. ந ச மஸ்தானி பூதானி பஷ்ய பஷ்யமே யோக மைஸ்வரம் பூதப்டிருன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாடிவனக. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மெட்டீரியல் உலகம் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துலேயும் பகவான் வந்து ஊடுருக்காங்கன்றதுல போனதுல பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் பகவான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எல்லாரையும் யார் பாதுகாக்கிறது? நமக்கு வேணுங்கிற காற்று, தண்ணி எல்லாம் யார் கொடுக்கறது? பகவான் இல்லைங்களா? எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறாங்க. இப்போ சூரியன் ஒளி நம்ம மேலே படுது. அந்த ஒளி எங்கேருந்து வருது? அதோட ஆதாரம் என்ன? பகவானோட தேஜஸ்லேருந்து சூரியனுக்கு அந்த ஒளி கிடைச்சி அந்த ஒளியை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து எங்கும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க தான் எல்லா உயிரையும் காக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இப்போ நம்மள இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பகுதி. அது மாதிரி பகவானும் இதில் ஒரு பகுதியானா கிடையாது. அவங்களுக்குள்ளார எல்லாம் அடக்கம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா இந்த படைப்பின் மூல காரணம் வந்து பகவான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கிருஷ்ணரின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாய சக்தி. இந்த ஜட உலகம் எதால இயங்கிட்டு இருக்கு? சரிங்களா? மாயா சக்தினால இயங்கிட்டு இருக்கு. பகவான் எங்கும் பரவியுள்ளார். ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. ஏன்னா விஸ்வரூபம். அது நம்ம பார்ப்போம் 11th சாப்டர்ல. சரிங்களா? எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது நம்ம எல்லாரும் இந்த ஜடத்துல ஒரு பகுதியா இருக்கோம். பகவான் எப்படி இருக்காங்கன்னா உயர்ந்த நிலை தெய்வீகமான நிலையில இருக்காங்க. இந்த ஜடத்துல அவங்க ஒரு பகுதி கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பகவானே படைப்பின் மூல காரணம். பகவான் இந்த பௌதிக உலகில் ஒரு பகுதி அல்ல. இதுக்கான சார்ட் இது. சரிங்களா? ஆத்மாவின் மூலம் பகவான். ஏன்னா நம்ம எல்லாம் பகவான்கிட்ட தான் உருவாகி இருக்கோம். ஜட தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்திகள் அனைத்திற்கும் அவரே மூல காரணம். ஜட உலகங்களையும் அவங்க தான் இயக்கியிருக்காங்க. ஆத்மாவும் நம்மளும் அவங்க பகவானோட திருமேனிலேருந்து தான் எல்லாமே உருவாகியிருக்கு. அப்போ அவங்க தான் சோர்ஸ். சரிங்களா? இதுக்கு மேலேயே நம்ம போய் பார்த்தோன்னா கிருஷ்ணா தான் சோர்ஸ்ன்றதை நம்ம பார்ப்போம். அதில் லெவல் 5ல அழகாக படிப்பீங்க. அதுக்கப்புறம் பகவான் இந்த பௌதிக உலகின் பகுதி அல்ல. பகவான் உயிர் வாழிகளையோ அவரின் சக்திகளையோ அவர் சார்ந்து இல்லை. ஆமாம் இல்லையா? பகவான் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. அவங்க ஆத்மாராமா உயர்ந்தவங்க, அனைத்திலும் சுதந்திரமானவங்க. சரிங்களா? நம்மளாம் கட்டுண்டு இருக்கோம். இப்போ நம்ம பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம விருப்பப்படி எடுத்தோமா? எனக்கு இந்த மாதிரி ஒரு சரீரம் வேணும், இப்படி நான் பிறக்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம ஒரு விஷயம் நம்ம நடக்குது அப்படின்னா நம்ம கட்டுண்டு இருக்கோம். சுதந்திரம்லாம் கிடையாது. நம்மளுக்கு கர்மா டிசைட் பண்ணுது நம்ம என்ன மாதிரி பிறவி எடுக்கிறோன்றதுக்கு. ஆனால் பகவானுக்கு அப்படி ஏதாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கான்னா இல்லை. சுதந்திரமானவங்க அவங்க. ஆன்மீக உலகில் அவர்கள் பக்தருடன் இன்பம் அனுபவித்து கொண்டுள்ளார். எப்பயுமே அவங்க எங்கே தான் இருப்பாங்க? மகான் லோகத்தில் தான் இருப்பாங்க. அவங்களோட விரிவாக்கங்கள் தான் அப்புறம் அவங்களோட சக்திகள் இதெல்லாம் தான் இயக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பகவான் எப்படி வியாபிக்கிறார்? யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளனவோ அவர்களால் காண முடியும். இப்போ பகவான் இந்த ஜட உலகங்களை இயக்கிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் யாரால நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னா யார் நல்ல பக்தி பண்ணுறாங்களோ அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம்.
பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார். ஆனால் அவை அவற்றில் நிலை பெற்றிருக்கவில்லை. அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். கிருஷ்ணர் பௌதீக உலகத்தில் ஒரு பகுதி அல்ல. அவர் அவற்றிலிருந்து ஒதுங்கியுள்ளார் அப்படின்னு. இது நான் எப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். சரிங்களா? அது சொல்லிடுறேன். அது சொன்னா எனக்கு அதில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. அதனால அதை சொல்கிறேன். ஒரு குழந்தை ரிமோட் கார் வச்சு ஓட்டிட்டு இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணும்? அந்த காரில் உட்காந்துருக்குமா? இருக்காது. அந்த கார் தனியாக இருக்கும். ஒரு பேட்டரி வச்சுருக்கும் கையில். அதை வச்சு அழுத்தும். அப்போ அது என்ன பண்ணும்? அந்த கார் வந்து இயங்கும். அந்த காரில் இந்த குழந்தை ட்ராவல் பண்ணான்னா இல்லை. அதில் ஒரு பகுதியானா இல்லை. இது வெறும் இயக்கிறது தான். அதை விட உயர்ந்திருக்கு, அப்பாற்பட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த நிலை தான் பகவான் மாயாசக்தி மூலியமா இந்த ஜட உலகங்களை இயக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜட உலகத்தில் அவங்க ஒரு பகுதி அல்ல, அதுலேருந்து அப்பாற்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கிருஷ்ணர் நேரடியாக பிரபஞ்சத்தை பராமரிப்பதில்லை. எதன் மூலியமா பண்றாங்க? மாயாசக்தி மூலியமா பண்றாங்க. துர்காமா. கிருஷ்ணரின் சக்திகள் இப்பிரபஞ்சத்தை பராமரிக்கின்றன. மாயாசக்தி. சரிங்களா? மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, இப்போ ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு டிரைவர் இல்லாம அந்த காரை இயக்க முடியாது. ம் ஒரு பைக் இருக்குன்னா அதை வந்து ஒரு இயக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது மாதிரிதான் நம்ம பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு டிரைவரா பகவான் இருக்கார். ஆ ஆனா அதுல அவர் வந்து பந்தப்படுவதில்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒன் லைன்ல அழகா சொல்லிட்டீங்க. ஹரி போல். இவை எல்லாவற்றிலும் விடுத்து சுதந்திரமாக அவர் ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பமாக அனுபவித்துக் கொண்டுள்ளார். அப்ப பகவான் எப்படி இருக்காங்க? அவங்களோட ஆன்மீக லோகத்துல எப்பயும் அவங்க தன்னோட அந்த நிலையில இருக்காங்க. சரிங்களா? கோலோகத்துல வைகுண்டத்துல இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த ஐஸ்வர்ய ஞானம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே. ஹரி போல். மாதாஜி அடுத்து மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभुजी. प्रणाम प्रभुजी. हरे वास्य कृष्ण हरे कृष्ण। हरे कृष्ण। यथा आकाशस्थितो नित्यं वायुः सर्वत्रगो महान् तथा सर्वाणि भूतानि मस्तानि युपतारय। எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி பிரணாம் பிரபுஜி. அப்புறம் இதுல ஒரு ஓமையும் நம்மளுக்கு இங்க கிடைக்குது. சரிங்களா? எப்படி பகவான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போல படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆகாயத்துல முழுக்க என்ன நிறைஞ்சிருக்கு? காற்று இல்லைங்களா? அது மாதிரி இந்த உருவாக்கம் எல்லாம் பகவான்கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பற்றுதல் இல்லாம ஆகாயத்துல காத்து இருக்கும், ஆனா சம்பந்தப்படாம இருக்கு இல்லையா? அது மாதிரி பகவான் தெய்வீக நிலையில இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உட்பிரிவு பகவானின் சக்திகளின் மூலம் ஜட தோற்றத்தின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் நடைபெறுகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் அந்த எக்ஸாம்பிள். அடுத்தது மாதாஜி 9.7 ஸ்லோகம் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி இருக்காங்க. பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? நமஸ்காரம் பிரபுஜி. வணக்கம் மாதாஜி. பிரபுஜி வாசிச்சுக்கிறேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பட்சயே புனஸ்தானி கல்பதோ விஷ்ணு ஜாம்யகம். குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் போட்டுக்கணும்ல, முழுவதும் எனது இயற்கையின் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது நம்ம நேத்துக்கு பார்த்தோம் இல்லையா? பிரம்மாவோட அந்த லைஃப் 4 யுகங்கள் பார்த்தோமே. 4 யுகங்களோட 1000 முறை சுழிச்சு பிரம்மாவோட ஒரு பகல், அப்புறம் ஒரு 1000 முறை சுழிச்சு பிரம்மாவோட ஒரு இரவு அப்படின்னு அதை பேஸ் பண்ணி அதான் கல்பம்னு சொல்லுவாங்க. அப்ப கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அவ்வியக்தம்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா? அந்த இயற்கையில எல்லாம் நுழையுது. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் அந்த இரவு முடிஞ்சு 1000 சுழற்சி முடிஞ்சு அடுத்த கல்பம் அது ஆரம்பிக்கும் போது எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். சரியா? பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது முடிஞ்சு, சரிங்களா? இரவு பொழுது ஆரம்பிக்கும் போது இந்த நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 9.8 ஸ்லோகம் மாதாஜி. குமுதா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? குமுதா மாதாஜி. குமார் பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா பிரபுஜி?
சரி மதனா மாதாஜி இல்ல லதா சந்திரன் எல் முடிச்சுதான் எம் யார் மத்தனா மாதாஜி இருக்கு. சரி படிங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிக்கிறேன். பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்டப்ய விஸ்ருஜாமி புனः பூதக்ராமம் இமம் கிருதஸ்னம் அவசம் பிரகிருதேர் வசாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அளிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். இது வந்து இந்த மகாபிரளயம் அப்பையும் வரும், சரிங்களா? பகவானோட திருமேனிலேருந்து எல்லாம் வரும், அப்புறம் திரும்பி எல்லாம் பகவானோட திருமேனிக்குள்ளார ஐக்கியமாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, பகவானோட வில் படி தான் நடக்கும், சரிங்களா? பகவான் எப்போ கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ கிரியேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அனிகிலேட் பண்ணுவாங்க. அது எனது விருப்பப்படி மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அதுதான் இந்த இதில் இந்த பிக்சரில் பார்க்குறோம் இல்லைங்களா? பகவானோட திருமேனிலேருந்து எல்லாம் உருவாகுது, திரும்பி அவங்களோட விருப்பப்படி. அப்போனா என்ன அர்த்தம்? ஃப்ரீ வில் பகவானுக்கு, சரிங்களா? நமக்கு அப்படி கிடையாது, அவங்க ரொம்ப இண்டிபெண்ட். ஸ்வராட் அப்படின்னு நம்ம பார்ப்போம், ஃபுல்லி இண்டிபெண்ட். நம்ம அப்படியானா கிடையாது, நம்மலாம் கட்டுண்ட ஆத்மாக்கள். அதே லிபரேட் ஆனோனாலும் நம்ம வந்து எப்படின்னா பகவானோட டிவோட்டிஸாக இருப்போம், சரிங்களா? ஆனால் பகவான் வந்து ஃபுல்லி இண்டிபெண்ட். அப்போ பரமபுருஷ பகவானின் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோற்றங்களும் தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். அதாவது ஒன் டேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னொன்று மகா பிரளயம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பிரம்மாவோட அந்த லைஃபே முடிகிறப்ப உருவாகுது இல்லையா, அந்த பிரளயம், அது வந்து இங்கே வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அப்போ பரம இச்சை இருக்கிறது, ஆனால் பகவானின் நேரடியான ஈடுபாடு இல்லை. பகவானோட வில் படி எல்லாம் நடக்குது, ஆனால் த்ரூ எனர்ஜி. ஓகேவா? ஞான இது வந்து ஐஸ்வர்ய ஞானம், சரிங்களா? பகவான் எப்படி இந்த ஜட உலகத்தை இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பகவானோட திருமேனிலேருந்து எல்லாம் வருது, உலகங்கள்லாம் இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி திரும்பி பகவானோட திருமேனிக்குள்ளார எல்லாம் ஐக்கியமாயிடுது. இது பகவானோட விருப்பப்படி நடக்குது. இதில் பகவான் வந்து அதில் ஒரு பகுதியா அப்படின்னா கிடையாது, அவங்க ஃபுல்லாக இண்டிபெண்ட்டாக இருக்காங்க, பௌதிக தாக்கம் எதுவும் கிடையாது. அப்போ இந்த ஜட உலகங்கள்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னா அவங்களோட அந்த மாயா சக்தியினால இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா எல்லாருக்கும்? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9.9 ஸ்லோகம். லதா ஹரே சந்திரன் கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாசா மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாஸ்வனாதா சினோ மசக்தம் தேசி கர்மாசி. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. அப்போ இப்போ நம்ம ஏதாவது ஒரு செயல் செஞ்சோன்னா அதுக்கு ஒன்று என்ன இருக்கு? கர்ம பலன்றது உண்டு இல்லைங்களா? நம்ம நல்லது செஞ்சாலும் சந்தோஷம் கிடைக்கும், கெட்டது செஞ்சாலும் நம்மளுக்கு கஷ்டம் கிடைக்கும், கர்ம பலன் உண்டு. இப்போ பகவான் இதை இயக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட பொசிஷன் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம், சரிங்களா? இதெல்லாம் அவங்க செஞ்சாலும் அதில் அவங்க பந்தப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எதனால? அவங்க நடுநிலையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பலனை எதிர்பார்த்து எந்த செயலும் பகவான் பண்ணுறதில்ல, சரிங்களா? நடுநிலையில் அவங்களோட கடமையாக செய்கிறாங்க. இந்த பௌதிக செயலிலிருந்து எப்போதும் விலகி உள்ளேன். நம்ம வந்து பகவான் இந்த ஆப்புலன்சஸில் வந்து கம்ப்ளீட்லி ரினவுன்ஸ்டு அப்படின்னு ஒரு ஆப்புலன்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? எதுலேயும் பற்றற்று இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த நிலையில் பகவான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த உருவாக்கம், அந்த அழித்தல், இந்த விஷயங்கள்லாம், அதாவது பௌதிக மெட்டீரியல் கிரியேஷன்லாம் வந்து நடக்குது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பாரபட்சம் இல்லாமல் இருக்காங்கன்னு. இப்படித்தான் நாமும் அகர்மாவில் வேலை செய்தோம் என்றால் கர்ம விளைவுகள் இல்லை. இப்போ பகவான் நம்ம இங்கே இதில் நம்மளுக்கு என்ன லெசன் அப்படின்னா, நம்மளும் என்ன இப்போ பகவான் நம்ம கம்பேர் பண்ணுறதில்ல, நாமளும் கர்ம பலன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த கர்ம பலன் நம்மளை பாதிக்காமல் இருக்கணும்னா நம்ம அக்கர்மாவில் செயல் பண்ணணும். கடமையாக நம்மளோட செயல்களை, பகவானுக்கான செயல்களை நம்ம பண்ணணும், சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பண்ணேன்னா இந்த கர்மயோகாலேயே நம்ம பார்த்துருப்போம். அகர்மா அப்படின்னா என்னென்னா செயலின்மை அப்படின்னு பார்த்துருப்போம். செயலின்மைனா ஜட உலகத்தில் செயல்கள் எதுவும் கிடையாது, அதாவது புலனுணர்ச்சி விஷயங்களில் செயல்கள் எதுவும் கிடையாது.
நான் எனது அப்படின்ற அகங்காரத்தில் எந்த செயல்களும் கிடையாது. என்ன மாதிரி செயல்கள்? பகவானுக்கு பக்தி செயல்கள் பண்ணுறது தான் அக்கர்மா. ஜீவேர சொரபகை நித்திர கிருஷ்ணதாஸ் அந்த நிலையில் நான் ஆத்மா பகவானுக்கான சேவையில் என்னோட நிலை உண்டு அப்படின்னு அந்த நிலையில் செய்கிறதா அக்கர்மா. நம்ம ஏற்கனவே கர்மயோகாவில் பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் நம்மளும் இருந்தோன்னா நமக்கு கர்ம விளைவுகள் கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.10 ஸ்லோகம் மாதாஜி. பத்மா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து யார் மாதாஜி வாசிக்கணும்? யார் அடுத்து? லதா சந்திரன் மாதாஜி வாசிப்பீங்களா? அவங்க வாசிச்சிட்டாங்க மாதாஜி. அடுத்தது லக்ஷ்மி மாதாஜி. மாதாஜி லக்ஷ்மி மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் ராஜேஸ்வரி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. வாசிச்சு கொடுக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஓகே மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க. மாயத் யக்ஷான பிரகிருதி ஸ்ரீயதே சசாசார ஹேதுநானேனே கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். அப்ப இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எனது சக்திகளில் ஒன்றான பகவானுக்கு 3 சக்திகள் இருக்கு நம்ம பார்த்தோமா? ஆன்மீக சக்தி, ஜடசக்தி, அப்புறம் ததாஸ்த சக்தி. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தின்னு பார்ப்போம். அதுல வந்துட்டு இந்த ஜட இயற்கை எதால இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா பகிரங்க சக்தியினால. சரிங்களா? மாயா சக்தியினால. யாரோட மேற்பார்வையில? பகவானோட மேற்பார்வையில. என்ன மாதாஜி திரும்ப தடவை சொல்ல முடியுமா அந்த 3 சக்தி என்னன்னு? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தி. 3. ததாஷ்ட சக்தி என்னது அது மூணாவது? தத்தாஸ்த சக்தி. ததாஷ்ட சக்தி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது ஜீவாத்மாவை குறிக்கும். இங்கிலீஷ்ல சொன்னா இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி ரெண்டும் கலந்துருப்போம். சோல் வந்து இன்டர்னல் எனர்ஜில இருக்கும். இது நம்மளோட சரீரம் வந்து எக்ஸ்டர்னல் எனர்ஜில இருக்கும். ரெண்டும் கலந்ததுனால நம்ம வந்து மார்ஜினல் எனர்ஜில வருவோம். இது வந்து நம்ம 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்ப எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. இந்த பௌதிகம். சரிங்களா? அதாவது மாயாசக்தி உருவாக்குது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. அப்ப யாரு வந்துட்டு கண்ட்ரோல் பண்றாங்க? பகவான். சரிங்களா? பகவானோட கண்ட்ரோல்ல மாயாசக்தி மூலியமா இந்த ஜட உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர் பௌதிக சக்திகளுக்கு அனுமதி மட்டும் தருகிறார். பிரகிருதி அவரின் சார்பாக நிர்வாகம் செய்கிறது. ஒரு கிங் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிரிசன் இருக்கு, ஜெயில் இருக்கு, கிங் இருப்பாங்க, ஒரு அந்த ஜெயிலுக்கு ஒரு வார்டன் இருப்பாங்க, அப்புறம் ஜெயிலில் வந்து பிரிசனர்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி. சரியா? பகவான் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க, அனுமதியெல்லாம் தந்துடுவாங்க. பிரகிருதி அவங்களோட சார்பாக நிர்வாகம் பண்ணும். சரிங்களா? அதுதான். அப்போ பகவான் ஒதுங்கி தான் இருக்காங்க. சரிங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொடுத்துட்றாங்க, பிரகிருதி தான் இயக்கிட்டு இருக்கு. அப்போ பகவான் இதில் சம்மந்தப்படுறதில்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 9.11 ஸ்லோகம் மாதாஜி. அடுத்தது யாரு? ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மானுஷிம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து துரியோதனன் கூட இந்த தவறை பண்ணா மாதாஜி. ஆமா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. மனித உருவில் நான் தோன்றும் பொழுது என்ன ஆகுது? ஏளனம் பண்றாங்க. இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி தான். மாதாஜி கரெக்டா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. கௌரவர்கள், சகுனி அவங்கெல்லாம் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணாங்களா பகவானை சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடட்னு? இல்லை. மனுஷங்களே கொஞ்சம் சக்தி வாய்ந்தவங்கன்னு தான் அவங்களாம் நினைச்சாங்க இல்லையா? அதுதான். அது மாதிரி வந்து பகவானோட இவ்வளவு பகவான் இப்போ நம்ம பார்க்குற வரைக்கும் இனிமே நாளைக்கு அத்தியாயத்துலேயும் சரி
ஆப்புலன்சஸ்லாம் பார்ப்போம். அப்புறம் விஸ்வரூபம்லாம் பார்ப்போம். சரிங்களா? ஸோ அவங்களோட அந்த தெய்வீக நிலை இருக்கு இல்லையா? சுப்ரீம். அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. யாரு? இந்த கொஞ்சம் லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்பிள்லாம். சரிங்களா? எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால எல்லாத்தையும் உருவாக்குனது யாரு? பகவான். எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கிறது யாரு? பகவான். அப்ப அவங்க தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு கார் வச்சிருக்கோம்னா, அது என்ன பண்ணுவோம்? உரிமையாளன் அப்படின்ற முறையில நம்மளுக்கு வேணுங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லைங்களா? எல்லாரும் அத எடுத்து யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப அது தப்பாயிடும். அப்போ உரிமையாளன் யாரு? சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் யாரு? அப்படின்னா பகவான் தான். இது வெறும் துரியோதனனுக்கு தானேன்னா, இல்ல நமக்கும். நம்ம என்ன பண்றோம்? இந்த சரீரம் நமக்கு யாரு குடுத்தது? பகவான். எதுக்கு குடுத்தாங்க? பக்தி பண்ண. அதே மாரி நம்மளுக்கு குடுத்த எல்லா விஷயமும், ஃபேமிலியா இருக்கட்டும், வேற வஸ்துக்களா இருக்கட்டும், அது அசெட் எல்லாமே. எதுக்காக குடுத்தாங்க? பக்தி மார்க்கத்துல கொண்டு வர்றதுக்காக. ஏன்னா, அதெல்லாம் பகவானோடது அப்படின்ற தாட் நம்மகிட்ட எப்பயும் இருக்கணும். இல்லையா? அவங்க தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? இந்த சரீரம் நம்மளோடது, எல்லா வஸ்து என்னோடதுன்னு நெனச்சு நம்ம உரிமையாளர்ன்னு நெனச்சிடுறோம். இல்லையா? அப்படி நம்ம இருக்கக்கூடாது. பகவான் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப கிருஷ்ணரை சாதாரண மனிதராக நினைக்கிறார்கள். யாரு? லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்பிள். அதனால அவங்களோட அந்த சுப்ரீமசி தெரியாம சிரமப்படுறாங்க. கிருஷ்ணர் விளக்கிய அற்புதங்களை பௌதீக உடலுடன் செய்ய முடியாது. பகவான் வந்துட்டு விஸ்வரூபம் காமிக்கிறாங்க. கோவர்தன் மலையை தூக்குறாங்க. இல்லைங்களா? அவங்க நிறைய வந்துட்டு என்ன பண்ணாங்க? அப்புறம் எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. இதுல பிரம்ம விமோகன் லீலையில எல்லா கோபாஸ் மாதிரியும் அப்புறம் பசுக்கள் மாதிரியும் வந்து பகவான் வந்து விரிவாக்கம் பண்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு பௌதீக உடலோட பண்ண முடியுமா? முடியாது. இல்லைங்களா? காளிங்க மாதாஜி? காளிங்க நர்த்தனம். காளிங்க நர்த்தனம். ஹரிபோல் மாதாஜி. ஸோ இதெல்லாம் பௌதிக நம்ம பாம்பு பார்த்தா ஓடிடுவோம். இல்லையா? அது குட்டி பாம்பு பார்த்தாலே நம்ம ஓடிடுவோம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க? அந்த 1000 ஹெட்ஸ் உள்ள அந்த இதுல காளியா மேல டான்ஸ் ஆடுறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பௌதிக உடலோட செய்ய முடியுமான்னா முடியாது. இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா என்ன பண்ணுவாங்க? பகவான வந்து ஒரு சக்தி வாய்ந்தவங்களா நினைப்பாங்களே தவிர, அவங்களோட சுப்ரீமசி தெரியாம இருப்பாங்க. அவங்கள லெஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ணரே நித்தியமான ஞானமயமான ஆனந்த வடிவம் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபம் நித்தியம் அப்படின்னா எப்பயும் உள்ளவங்க, சத்து சித்து ஃபுல் ஆஃப் நாலேஜ், ஞானத்தோட அதான் ஞானமயமான ஆனந்த வடிவம் சச்சிதானந்த ஸ்வரூபத்தில் இருக்காங்க அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது நிறைய ஈஸ்வரர்கள் உள்ளனர். ஒருவர் மற்றவரை கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் கிருஷ்ணரே உன்னத கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பரமேஸ்வரன். ஈஸ்வரன்னா ஒன் ஹூ கண்ட்ரோல்ஸ். சரிங்களா? அது நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும். ஆனா சுப்ரீம் கண்ட்ரோலர் யாரு? பகவான் பரமேஸ்வரர். சரிங்களா? அடுத்தது 9.12 ஸ்லோகம். சசிப்ரியா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசி கொடுங்க. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசித்தனமான கருத்துகளாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்படுகின்றனர். அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்கியமான ஆவல்கள், பல நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க இல்லையா? பகவானோட அந்த சுப்ரீமசி தெரியாம, தெய்வீக நிலை தெரியாம, இந்த ஜட உலகங்கள் எல்லாத்தையுமே அவங்க தான் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் சுப்ரீம் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் தெரியாம இருக்கிறாங்க. அது என்ன ராட்சசத்தனமான கருத்து. அது நாத்திகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த கருத்துல இருக்காங்க. இந்த மயங்கிய நிலையில இருக்கிறவங்க அவங்க என்னதான் செஞ்சாலும் அவங்க வாழ்க்கையில சரிங்களா? பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சி எதுதான் பண்ணாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது? பகவானை அடைய முடியாது. பகவானை அடைய முடியலன்னா அதுதான் தோல்வி. சரிங்களா? கிருஷ்ணாவை மறந்து இருக்கிறது தான் தோல்வி. பகவானுக்கு பக்தி பண்ணாமல் இருக்கிறது தான் தோல்வி. பிறப்பிறப்பு சூழ்ச்சியில் இருக்கிறது தான் தோல்வி. ஸோ அந்த வகையில் பகவானை சுப்ரீமா ஏற்றுக்கிட்டு பக்தி பண்ணாத நிலையில் இருக்கிறவங்க என்ன செயல் செஞ்சாலும், அதாவது கர்மயோகம், ஞானயோகம் எந்த வழியில் முயற்சி பண்ணாலும் சரிங்களா? எல்லாமே தோல்வியில் தான் முடியுது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கர்மிகள் பௌதிக பலன்கள் அடைவதிலும் சொர்க்கத்தை அடையணும். அவ்வளோதான் அவங்களுக்கு டெஸ்டினேஷன். ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது தான் இலக்கா இருக்கும் ஞானிகளுக்கு. இல்லைங்களா? அதே மாதிரி வந்துட்டு அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மிஸ்டிக் பவர் தான் அவங்களுக்கு இலக்கா இருக்கும். இல்லைங்களா? அந்த அஷ்ட சித்திகள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்குமா அப்படின்னா சேர்க்காது. சரிங்களா?
பலன் அவர்கள் நாஸ்திக மற்றும் அசுர இயல்புகளே அடைகின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதுவது மிகப்பெரிய அபராதம் ஆகும். பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அது நம்மள என்ன பண்ணும், இந்த பிறப்பிறப்பு சுவிட்ச்லேயே வச்சிடும். அதுதான் சரிங்களா. அடுத்தது 9.13 ஸ்லோகம் மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रिताः पचन्त्ययन्तनन्यमनसो ज्ञात्वा பூதாதிமவ்யயம். பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நம்ம 7th சாப்டர்ல படிச்ச அதே ஃப்ளோல தான் வரும். சரிங்களா. 9th சாப்டரும் அங்க வந்து 4 வகையான மக்கள் பக்திக்கு வரமாட்டாங்க. அப்புறம் வந்துட்டு 4 வகையான மக்கள் பக்திக்கு வருவாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்தோமா. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்துட்டு பகவான சாதாரண மனிதனா நினைக்கிறாங்களோ அவங்களால என்ன பண்ண முடியாது, இலக்கு அடைய முடியாது, தோல்வி அடைகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க யாருன்னா குழப்பமடையாத மகாத்மாக்களோ, அவங்களாம் எந்த குழப்பமும் இல்லை, நமக்கலாம். சரிங்களா. நம்மளாம் இந்த இந்த முறையில் தான் இருக்கணும். நம்ம என்ன பண்ணணுன்றதான் நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா. எந்த குழப்பமும் நமக்கு இருக்கக்கூடாது. ஒரு பஸ் டிரைவரை நம்புறோம், ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு கொடுக்குறவங்கள நம்புறோம். நம்ம ஏன் சாஸ்திரத்தையும் பகவானையும் நம்பக்கூடாது? நம்பணும். சரிங்களா. அந்த மாதிரி எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. கிருஷ்ணா சுப்ரீம். பக்தி பண்ணனவங்களுக்கு குருவை ஸ்வீகரிக்கணுன்றதுல ஏதாவது நம்மளுக்கு வந்து இடையூறு வருது, இல்லை வேண்டான்ற மாதிரி வருதுன்னா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடணும், ரொம்ப தெளிவா இந்த பாதையில பக்தி பாதையில் நம்ம இருக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது. சரிங்களா. பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளில வர முடியும். அப்போ குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். நம்மளாம் யாரோட பாதுகாப்புல இருக்கோம் அப்படின்னா, நம்ம மகாமாயா பாதுகாப்புல இல்லை, யோகமாயா பாதுகாப்புல இருக்கோம். பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை சரியா புரிஞ்சுப்பாங்க. பக்தியில உள்ளவங்க ஆதி புருஷனாகவும் அவங்ககிட்ட இருந்தால் எல்லாமே தோன்றிருக்கு. 7.19 ஸ்லோகத்தில் பார்த்தோமா, பல பிறவிகளுக்கு பின்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், பகவான் தான் சர்வ காரண காரணம்னு. ஸோ அந்த வகையில் ஆதி புருஷன் அவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சு, அழிவற்றவனாகவும் அறிந்து பகவான் என்னைக்கும் நித்தியம் அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம், பூர்ணமாக பக்தி மார்க்கத்தில் நம்ம ஈடுபடணும். சரிங்களா. யார் இது மாதிரி பண்ணுவாங்க, மகாத்மாக்கள் பண்ணுவாங்க. ரொம்ப தெளிவாக எந்த குழப்பமும் இல்லாமல் பகவானுக்கு பக்தி மார்க்கத்தில் அவங்களோட உண்மையான ஸ்வரூபம் தெரிஞ்சு, நிலை தெரிஞ்சு பக்தியில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்படி தான் இருக்கணும். சரிங்களா. அப்போ மகாத்மாக்கள் பக்தி தொழில் பூர்ணமாக ஈடுபடுபவர்கள், அதுதான் நம்ம பார்க்குறோம். அப்போ சுய இன்பத்திற்காகவோ முக்திக்காகவோ ஆசைகள் இல்லாமல் இருப்பது, பரமபுருஷ பகவானையே நடுநாயகமாக கொண்டிருத்தல் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. வேற வேற மார்க்கம்லாம் போக மாட்டாங்க. கர்மயோகம், ஞான யோகம், அதாவது சொர்க்கம் வேணுமா வேணான்வாங்க, பிரம்மஜோதி அடையணுமா வேணான்வாங்க. சரிங்களா. எதுவும் வேணாம், என்ன வேணும், கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்ணணும், அந்த நிலையில் இருப்பாங்க. சரிங்களா. பக்தர்கள் சங்கத்தில் சேவை செய்தல், எப்பயும் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பகவானுக்கு பக்தி பண்ண டிவோட்டிஸ் அசோசியேஷன் மஸ்ட். அவர் கிருஷ்ணரின் தெய்வீ பிரகிருத்தியால் தெய்வீக இயற்கையால் பாதுகாக்கப்படுகின்றார் யோகமாயாவால். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி 9.14 ஸ்லோகம். திருநாவுக்கரசு பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ். எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அப்போ அந்த மாதிரி யாரு பக்தி பண்றாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம வந்து 16 ரவுண்ட் சாண்டிங் சொல்றோம். 4 ரவுண்ட்ஸ். லெவல் 12 எத்தனை ரவுண்ட் பண்ணணும், 4 ரவுண்ட்ஸ் பண்ணணும் இல்லையா. ஆனால் பகவத்கீதையில் சிலவங்க கேட்பாங்க, அது என்ன கணக்கு வச்சு பண்ணுறது, எப்பயும் இல்லை பண்ணணும் அப்படின்னு. அதுதான், அதாவது என்னென்னா சதத்தம் கீர்த்தனத்தோமம் எப்பயுமே பண்ணணும். ஆனால் பிரபு பார்த்தா நமக்கு 16 ரவுண்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா நம்மளும் பக்தி பண்ணி மற்றவங்களையும் பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வரணும், நிறைய சேவா பண்ணணும் அப்படின்றதுக்காக நமக்கு அந்த ப்ரிஸ்கிரைப் ரவுண்ட் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. சரிங்களா. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக 16 ரவுண்ட்ஸ் தான், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் என்னால் முடியாதுன்னெலாம் சொல்லாமல் நல்லபடியாக நம்ம சாண்டிங் பண்ணணும்.
ஏன்னா கலியுக தர்மம் ஒன்று. இன்னொன்று 16 ரவுண்ட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம அதை விட்டுடலாமன்னா கூடாது. சரிங்களா? 16 ரவுண்ட்ஸ் நல்லபடியாக முடிச்சிட்டோமா, அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், பகவானோட நாம ரூப குணலீலைகளை எப்பயும் தியானம் பண்ணணும், நம்ம சேன் பண்ணணும். சரிங்களா? அப்போ எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு எப்பையும் திடமான உறுதியுடன், இதுவும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பிரகலாதர் மாதிரி எந்த இடத்துலையும் அவங்களோட அந்த பக்தியில் அவங்களுக்கு இருந்த அந்த உறுதி வந்து குலையவே இல்லை. எவ்வளவு சிரமத்துக்கு நடுவுலையும் உறுதினு முயன்று கொண்டு சாதன பக்தி யார் மூலியமா, குரு மகாராஜோட கைடன்ஸில் நம்ம என்ன பண்ணணும், நல்ல திடமான உறுதியோட பக்தி பண்ணணும். எனக்கு வந்தனை செய்தபடி, சரிங்களா, இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எப்பயும் பகவானுக்கு பக்தி மார்க்கத்தில் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இங்கே பார்த்தது. அதே அப்படியே வந்து லைனாக கொடுத்துருக்காங்க. மகாத்மா என்பவர் பரமபுருஷ பகவானிடம் பற்றுடையவராக இருப்பார். எப்பயும் பகவான்கிட்ட அட்டாச்மெண்ட்டோட பக்தியில் ரொம்ப அந்த நம்ம பார்த்தோம்ல செகண்ட் ஸ்லோகத்தில் ஆனந்தமாக பண்ணுறது, சரிங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம வந்துட்டு 9.14 வரைக்கும் பார்த்துருக்கோம். நாளைக்கு 9.15லேருந்து பகவானோட அனுகிரகத்தில் பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எது ரிலேஷன்ஷிப் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம் சொல்லணும். எதுவும் பாயிண்ட்ஸ்